Hi friends, welcome to Sharmi's recipe. இன்னைக்கு நம்ம காஜு கட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காஜு கட்லிக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் முந்திரி பருப்பு, 1/2 கப் சர்க்கரை, 1/4 கப் தண்ணி. இப்போ முந்திரி பருப்பை ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பல்ஸ் மோட்ல போட்டு ஒரு 2 to 3 times பவுடர் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபைன் பவுடர் கிடைக்கும். நீங்க நார்மல் மோட்ல போட்டு கண்டினியூஸா பண்ணீங்கன்னா முந்திரி பருப்புலேருந்து ஆயில் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ இங்கே பார்த்தீங்களா ஃபைனாக ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் 1/2 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் திக்கானதும் நம்ம ஒன் கன்சிஸ்டன்சி பார்க்கலாம். பார்த்தீங்களா கரெக்டாக 1 ஸ்ட்ரிங் வருதா? ஸோ இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ். இப்போ இதில் இந்த கேஷ்யூ பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை விடாம நல்லா மிக்ஸ் பண்ணணும் திக்காகிற வரைக்கும். இப்போ திக்கா அடிச்சு பாருங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி செக் பண்றதுன்னா, கொஞ்சமா கையை தண்ணியில் நினச்சிக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து அதை வந்து ஷேப் பண்ண வருதான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பால் மாதிரி ஷேப் பண்ண வரணும். ஸோ இப்போ இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. ஸோ ஆஃப் பண்ண ஒரு பிளேட்டில் நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த காஜு கட்லி மிக்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதனால் 2 to 3 minutes ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சு எடுத்துருக்கேன். ரொம்ப நேரம் ஆற விட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். ஸோ கை பொறுக்கிற சூட் இருக்கும்போதே பிசைஞ்சிக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு ட்ரையாக தெரிஞ்சதுன்னா 2 to 3 drops வாட்டர் ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். சூடான கையை தண்ணியில் நனைச்சிட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். கரெக்டான ஸ்டேஜ். ஒரு பேப்பரில் நெய்யை க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த சப்பாத்தி தேய்க்கிறத வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற திக்னஸில் நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு ஸ்டார் கட் இருக்குது. ஸோ ஸ்டார் ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா டைமண்ட் ஷேப்பில், ரெக்டாங்கிள் ஷேப்பில், எல்லா ஷேப்லையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு நைஃப் வச்சு. இப்போ சூப்பரான ஹோம்மேட் காஜு கட்லி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.